உஸ்ஸுன்னு காற்றடிக்குதுல்ல, மழை வரதுக்கு முன்னாடி என்ன வரும், நமக்கு காற்று வரும்ல, அந்த காற்று வந்து இந்த க்ளவுட்ஸை போயிட்டு ஒரு புஷ் பண்ணுது. என்ன பண்ணுது? ஒரு சின்ன புஷ் பண்ணுது. ஓகேவா? இந்த க்ளவுட்ஸில் என்ன இருக்குது? இப்போ தண்ணி இருக்குது இல்லையா? இப்போ நம்ம வேப்பராக மேலே போய் ரெயின் ட்ராப்ஸாக குட்டி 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 ட்ராப்ஸ்லெட்ஸ்லாம் நிறைய சேவ் பண்ணி வச்சுக்கும். நிறைய இருக்கும், நிறைய தண்ணி இது உள்ளே இருக்கும், க்ளவுட்ஸ் உள்ளே. ஓகேவா? ஒரு பலூன் உள்ள காற்று இருக்கா மாதிரி. ஓகேவா? பலூன் உள்ள என்ன இருக்குது? ஊதுனா காற்று இருக்குல்ல, அது மாதிரி இருக்கும். பலூன் உள்ள காற்று இருக்கா மாதிரி க்ளவுட்ஸ் உள்ள என்ன இருக்குது? தண்ணி இருக்குது. ஓகேவா? பலூன் ஊதுன பிறகு நம்ம ஊசியை வச்சு இப்படி குத்துனா என்ன ஆகும்? உடஞ்சிரும். அந்த காற்று வெளில வந்துடும். கரெக்டா? சேம்ல காற்று அடிக்குது. என்ன நடக்குது? உஸ்ஸுன்னு காற்று அடிக்குது. ஓகேவா? எது மேலே காற்று அடிக்குது? க்ளவுட்ஸ் மேலே காற்று அடிக்குது. அந்த க்ளவுட்ஸ் மேலே காற்று அடிக்கும் போது என்ன ஆகுதுன்னா, அதில் உள்ளே இருக்கிற வாட்டர் ட்ராப்லெட்ஸ் இருக்குல்ல, அதெல்லாம் ஜோன்னு மழை பெய்யுது. தெரியுதா? இப்போ புரியுதா உங்களுக்கு? இந்த க்ளவுட்ஸ்லேருந்து வாட்டர் ட்ராப்லெட்ஸ்லாம் தண்ணி காற்று அடிக்கும் போது என்ன நடக்குது? ஜோ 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 ஜோன்னு மழை பெய்யுது இல்லையா? நம்ம என்ன யூஸ் பண்ணுறோம் வெளியில்? நம்ம மலைக்கு போகும்போது அம்ப்ரெல்லா யூஸ் பண்ணுவோம், ரெயின் கோட் யூஸ் பண்ணலாம், காலுக்கு கம் பூட்ஸ்னு ஒன்று இருக்குது, அதை யூஸ் பண்ணலாம். அது மாதிரிலாம் யூஸ் பண்ணி நம்மளை ப்ரொடெக்ட் பண்ணிக்கிறோம். ஏன்னா நமக்கு உடம்பு சரியாமல் போயிடும் இல்லையா? ஃபஸ்ட்டு ரெயின் நம்ம நனையக்கூடாது. ஏன் ஃபஸ்ட்டு ரெயின் மட்டும் நனையக்கூடாது? நம்ம இப்போ ஒரு 2 days 3 days கண்டினியூஸாக மழை இருக்குன்னா அடுத்த மழையில் நனையலாம், உங்களுக்கு ஒன்றும் ஜுரம்லாம் வராது. சரியா? ஏன் வந்து ஃபஸ்ட்டு ரெயினில் வந்து ஜுரம் வருது தெரியுமா? கீழேருந்து டஸ்ட் இருக்குல்ல, நமக்கு வண்டியெல்லாம் ஓட்டுறாங்கல்ல, 2 வீலர்லாம் போகுதா ரோட்டில், காரு 2 வீலர்லலாம் புகை வரும், பார்த்துருக்கீங்களா? புகை வரும் பார்த்துருக்கீங்களா? பெட்ரோல் வண்டி தானே எல்லாமே மோஸ்ட்லி யூஸ் பண்ணுறது. ஆட்டோலேருந்து புகை வரும், கார்லேருந்து புகை வரும் இல்லை? அதெல்லாம் அந்த புகையெல்லாம் மேலே போய் ஒரு அழுக்கு லேயராக ஃபார்ம் ஆகிருக்கும். அது எங்கே இருக்கும்னா க்ளவுட்ஸ்க்கு கீழே ஃபார்ம் ஆகிருக்கும், நமக்கே கண்ணுக்கு தெரியாது. க்ளவுட்ஸ் என்ன பண்ணுது? தண்ணி வந்து கொட்டுதில்ல, அப்போ அந்த அழுக்கும் சேர்ந்து நமக்கு இங்கே கீழே இறங்குது. அதனால தான் நமக்கு வந்து ஃபஸ்ட்டு 2 நாள் மழையெல்லாம் நம்ம நனையக்கூடாது, நமக்கு வந்து இன்ஃபெக்ஷன் வரும்னு சொல்லுவாங்க. ஈஸியாக இப்போ சொல்லி கொடுத்தேன் நான் பூனா மேம். பிடிச்சிருக்கா? இனிமேல் இப்போ எப்படி ரெயின் வரும்னு உங்களுக்கு சொல்லுவீங்களா? ஸோ கடலில் தண்ணி இருக்குது, சன் மாதிரி ஸ்டவ் மாதிரி சன்னு எரிய வைக்குது, அப்படியே மேலே வேப்பர் போகுது, க்ளவுட்ஸ் ஃபார்ம் ஆகுது, காற்றடிக்குது, அந்த க்ளவுட்ஸ்லேருந்து ரெயினெல்லாம் ஜோன்னு கொட்டுது. நம்ம அம்ப்ரெல்லா, ரெயின் கோட், கம் பூட்ஸ்லாம் யூஸ் பண்ணி நம்மளை ப்ரொடெக்ட் பண்ணிக்கிறோம்.